அந்த காலத்தில் வந்து கல்லுக்கும் புல்லுக்கும் தான் வயிறு உண்டு. அது யார் இப்போ வந்து சிவங்கிட்ட போய் எனக்கு வயிறுன்னு கேட்கும்போது, ஏய் கல்லுக்கும் புல்லுக்கும் தானே வயிறு உண்டு அப்படின்னாங்க. அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வயிறு வீங்குது, எனக்கு வந்து வயிற்றால் வந்து போகுது, வாந்தி வருதுன்றாங்க. தேவையில்லாத கெமிக்கல்னால எல்லாமே வந்து புரிஞ்சிக்க மாட்றாங்க. அந்த ஆல்கஹாலுக்கு தான் போகிறாங்க தவிர, இந்த ஆல்கஹால் வந்து 4% தான். இது வந்து உணவுப் பொருள். தாய்ப்பாலும் இது 2 1. ஒரு வேளை நீ சாப்பிட கூட தேவையில்ல, சரிங்களா? சாப்பாடு தேவையில்ல நீங்கள். இது வந்து இது நரம்பு தளர்ச்சி அது இதுன்றாங்க. எதுவுமே கிடையாது. இதனால ஒன்றுமே கிடையாது. நீ ஒரு வேளை சாப்பிட்னா கூட ஒன்றும் கிடையாது. யாரும் ஏற்றுக்கிறதில்ல. என்ன பண்ணுறது?